இந்த ஈஸியான சைட் டிஷ் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 3 கிராம்பு, கல்பாசி, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன பீஸ் பட்டை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் ஒரு 4-5 பல் பூண்டையும் கையால் நல்லா நசுக்கி இடித்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே நான் ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கணும். சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 1/2 டீஸ்பூன் காரப்பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து சும்மா ஒரே ஒரு கிண்டிடலாம். அதுக்கப்புறமா நான் 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்துட்டு மெல்லிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து தக்காளி நல்லா குழைவாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழைவானதுக்கப்புறமா இதில் 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். குக் பண்ணிட்டு இருக்கும்போது பவர் கட் ஆகிடுச்சு, ஸோ அதான் வெளிச்சம் வந்துட்டு சரியாக தெரியல. 1/2 கப் தண்ணி சேர்த்து அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதாவது கொதித்து கொஞ்சம் திக்காகணும். ரொம்ப தண்ணியாக இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் திக்காகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து கொஞ்சம் குழம்பு வற்றி கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு. இது கொதிச்சுட்ருக்கிறதுக்குள்ளேயே 1/4 கப்பு தேங்காய், ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு, 4-5 பல் பூண்டு, ஒரே ஒரு பெரிய பச்சை மிளகா, இதெல்லாத்தையும் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சு பாதியாகி திக்கானதுக்கப்புறமா இந்த அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கலாம். கலந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டால் போதும். இது கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாசமாக இருக்கும். ஸோ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கொதிச்சதும் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட வேண்டியது தான். இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.